ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராஜேஷ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிப்ஸு காமிக்க போகிறேன். என்னென்னா, கொரோனா டைமில் எல்லாருமே சளி தொல்லை, இருமல் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதுக்காக ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி அதை உண்டு பண்ணுறோன்னு பாருங்கள். தேவையான பொருள்: கருப்பு கட்டி, துளசி இலை, பூடு வந்து இந்த மாதிரி பெரிய பூடு அந்த அளவு எஃபெக்ட் இருக்காது. ரசப்பூடு நல்லா இருக்கும். ஜீரகம், இந்த துளசியை பாருங்கள், இது காட்டு துளசி. இது வந்து நல்ல எஃபெக்டாக இருக்கும். துளசியில் 3 வகை இருக்குது. கருந்துளசி ஒன்று, நம்ம வீட்டில் வெள்ளை துளசி, இது வந்து காட்டு துளசி. நல்ல வாசனையாகவும் நல்ல எஃபெக்டாகவும் இருக்குது. இப்போ வாங்க எப்படி இதை பண்ணுறேன்னு காமிக்கிறேன். இப்போ அடுப்பை பற்ற வைக்க போகிறேன். இந்த பூடை நல்லா சுட்டுருங்க. தீயில் போட்டு கனலில் போட்டு சுட்டாலும் சரி, இப்படி ஸ்டவ்வில் வச்சு சுட்டாலும் சரி, நல்லா அதோட சவுண்டு கேட்கும், படார் படாருன்னு. நல்லா உள்ள வரைக்கும் வேகணும். வேகிற வரைக்கும் சுட்டுருங்க பூடை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பூண்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு வாசனை வரும் பூடு சுடும்போது. அந்த வாசனை வந்த உடனே பூடை எடுத்துக்கணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பூடு இப்படி வந்துடும். நல்லா தோடெல்லாம் இதாகி. பூடில் 2 குணம் இருக்குது. ஒன்று வந்து இந்த பூடை சுடாமல் இருந்தால் அது என்ன ஆகுன்னா, அது வந்து கேஸ் ட்ரபிள் அப்படி இருக்கிறது தான் யூஸ் ஆகும். இதை வந்து நல்லா சுட்டு எடுக்கணும். சுட்டு எடுக்கும்போது இப்படி பிரிஞ்சு வந்துடும் ஒவ்வொன்றா. இந்த பாருங்கள், இப்படி இந்த இது வரும்போது தான் எடுக்கணும். இல்லாட்டா அது வந்து மருத்துவ குணத்துக்கு வந்து யூஸ் ஆகாது. இப்போ நான் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இது பண்ணுறேன். 4 பேருக்கு எவ்வளவு வைக்கணுமோ அதுபடி தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அதோட இது பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். இதையெல்லாம் மை மாதிரி அரைக்கணும். மிக்சியில் போட்டுறாதீங்க. மிக்சியில் போட்டால் இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் 1.5 வயசு 2 வயசு 1 வயசு பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது இது வந்து நாசியில் ஏறிடும். அதனால் மை மாதிரி இதில் தான் போட்டு அரைச்சிடுங்க. இந்த அரைச்சி காமிக்கிறேன் எவ்வளவு போடணும் அப்படின்னு. முதல்ல ஜீரகத்தை எதுவுமே இப்போ வறுக்கவோ எடுக்கவோ எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் ஜீரகத்தை முதல்ல போட்டுருங்க. போட்டு நல்லா இந்த இப்படி ஃப்ரெண்ட்ஸ் தான் பாருங்கள், அதை பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் துளசி இலை இந்த இவ்வளவுக்கு போடுங்க. இந்த அளவுக்கு இதை போட்டு அதை மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் இந்த பூடை போட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா அரைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் கருப்பு கட்டி இல்லாட்டா நாட்டு சக்கரைன்னு இது பேக் பண்ணி சூப்பர் மார்க்கெட்டில் வரும். இதுதான் ஒரிஜினாலிட்டி கருப்பு கட்டி. இதை போதிய அளவுக்கு இந்த பாருங்கள், எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு வெட்டி போட்டுருங்க. நாலு பேருக்குன்னா இவ்வளோ போதும். இந்த இப்போ நல்லா இதில் அப்ளை பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பெரிய பெரிய ஆளுங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவு, சின்ன நெல்லிக்காய் அளவு. சின்ன நெல்லிக்காய்னா இந்த அளவு வரும். இந்த அளவு பெரிய ஆளுங்கன்னா. சின்ன பிள்ளைங்கன்னா ஒரு 5 வயசுக்கு 7 வயசுக்கு மேலே இவ்வளவு கொடுக்கலாம். அதுக்கு கீழே பிள்ளைங்களுக்கு இதில் பாதி கொடுத்துருங்க. 2 வயசு கீழேன்னா அதுலேயும் பாதி. இந்த இவ்வளவு அதை வந்து நல்லா அரைச்சி மை மாதிரி அரைச்சி தான் கொடுக்கணும். இல்லாட்டா நாசியில் இதாயிரும். பிள்ளைங்களுக்கு நுரையீரல் முதல் தொண்டை முதல் சளி இருமல் எல்லாமே உடனே விட்டு போயிடும். ஒரு அரை மணி நேரம் தான். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பெரிய ஆளுங்க சாப்பிடும்போதே தெரியும், நெஞ்சிலிருந்து அப்படியே
அந்த சளி எல்லாம் போகிறதே உங்களுக்கு நல்ல நீட்டாக தெரியும். வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்க. கொரோனா டைமில் நிறைய பேர் ரொம்ப இதுக்கு நோய்க்கு ஆளானாங்க. இதை மாதிரி வாரத்தில் ஒரு வாட்டி சாப்பிட்டிங்கன்னா அந்த சளி இருமல் இந்த தொல்லையே இருக்காது. இப்போ தான் நான் ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்திருக்கேன் எனக்கு சாப்பிட. இந்த பாருங்கள். பெரிய ஆளுங்கன்னா நல்லா மென்று சாப்பிடலாம். சின்ன பிள்ளைங்களாம் மென்று சாப்பிட முடியாது, நாசியில் இறங்க. அதனால் மை மாதிரி அரைச்சி கொடுங்க. அப்போவே தெரியும் தொண்டையில் வந்து அந்த சளி அந்த நுரையீரல் வந்து அப்படியே ஒரு ஹீட்டாகி அப்படியே போகிறது தெரியும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ராஜேஷ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தொட்டு விட்டுருங்க. பாய்.